இந்த வார ஃப்ரைடே பார்ட்டி ஆர்டருக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாமாங்க. ஒரு சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி பண்ணியிருந்தோம். அது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கிட்ஸுக்கு காரமே இல்லாத பன்னீர் பட்டர் மசாலா பண்ணியிருந்தேன். கிட்ஸ் நீங்கள் ரொம்பவும் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாங்க சொன்னாங்க. ரொம்பவும் சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான இந்த பேபி கோட் போட்டு தலப்பாக்கட்டு மட்டன் பிரியாணி பண்ணியிருந்தோம். பர்சனலாக கால் பண்ணி அவங்க தேங்க் பண்ணாங்கங்க. அது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வழக்கம் போல் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த சிக்கன் 65, கிட்ஸ்க்கு காரமே இல்லாத வெஜ் அக்கா நூடுல்ஸ், அப்புறம் நம்ம ஒரு ஸ்பெஷல் உளுத்த வடை, அதோட காம்பினேஷன் சட்னிங்க. மொத்தத்தில் அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. ஸோ பிரீதாஸ் கிச்சனில் மீண்டும் சந்திப்போம்.